தயவு செய்து அந்த மாதிரி எதுவுமே நடக்கக்கூடாதுன்னா நீ உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏய், மரியாதையா உண்மையை ஒத்துக்கிட்டு கிளம்பு. இது வரைக்கும் நான் செஞ்ச தப்பெல்லாம் போதும் டாக்டர். இதுக்கு மேல நான் எந்த தப்பும் பண்ண கூடாதுன்னு நினைக்கிறேன். கோர்ட்ல நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் டாக்டர். எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் அத நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன். இதுக்கு மேலயும் நீ படுற கஷ்டத்தை என்னால சகிச்சுக்க முடியாது டாக்டர். நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் டாக்டர். அதுக்கு நீ என்ன அனுமதிக்கணும் டாக்டர். நான் சொல்லிடுறேன். பாரு சிந்து, நீ கோர்ட்ல வந்து உண்மையை சொல்லிட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும் நினைக்கிறியா? சத்தியமா முடியாது. தெரிஞ்சோ தெரியாமலோ நீ என்ன நேசிக்கிறதுக்கு நானும் ஒரு காரணம் ஆயிட்டேன். என்ன நேசிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட பாவத்துக்காக உன் அப்பா அம்மா, உன் குடும்பம், இவங்க எல்லாரையும் நீ இழக்கணுமா? நீ உண்மையை ஒத்துக்கிட்டு என்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் என்னால ஸ்னேகாவெல்லாம் ஏத்துக்க முடியாது. நான் ஸ்னேகாவை ஏத்துக்கலைனா அவ மறுபடியும் எனக்கு தொந்தரவு கொடுத்துட்டே தான் இருப்பா. அவளை நேசிச்ச பாவத்துக்கு நான் அதெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும். இங்க பாரு, நீ உண்மையை சொல்றதால என்னோட பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் நீ நினைச்சா அது கிடைக்காது. கல்யாண மண்டபத்துல அத்தனை பேருக்கு முன்னாடி நான் தான் உன்னை கடத்திட்டு போய் தாலி கட்டினேன்னு சொன்னேன். அத நம்ம குடும்பமும் இந்த ஊரு நம்பிடுச்சு. நீ சொன்ன அந்த பொய் உண்மையாவே இருக்கட்டும். நீ உண்மையை சொல்லாத வரைக்கும் அந்த கஷ்டத்தை நான் மட்டும்தான் அனுபவிப்பேன். ஒருவேளை நீ உண்மையை சொல்லிட்டா நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லா உன் மேல உன் குடும்பத்து ஆளுங்களும் என் குடும்பத்து ஆளுங்களும் வச்சிருக்கிற நம்பிக்கைய தயவு செஞ்சு கொண்டுடாது. நீ இப்படி ஒரு தப்பு பண்ணிருக்கேன்னு தெரிஞ்சதுன்னா